ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கற்றாழையோட பயன்கள் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன், மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போவோம். கற்றாழை செடி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மருந்து பொருளாகவும் பயன்படுகிறது, அதே போல் ஒரு அழகு சாதன பொருளாகவும் பயன்படுகிறது இந்த கற்றாழை செடி. இந்த கற்றாழை செடி மூலம் நம்ம இந்த வெயில் காலத்துக்கு நம்ம ஜூஸ் போட்டு குடித்தோம்னா நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். அதே போல் இந்த கற்றாழை ஜெல்லாக்கி நம்ம முடியிலையும் தேய்க்கலாம். நம்ம முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளரும், நல்லா ஸ்மூத்தாக இருக்க இது உதவுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கற்றாழை செடியில் உள்ள அந்த ஜெல்லை எடுத்து நம்ம முகத்துலேயோ நம்ம தோல்லையோ தேய்ச்சோம்னா நல்ல ஷைனிங்காக இருக்கும், நம்ம முகம் நல்ல பளபளப்பாக இருக்கும். இதே போல் இந்த கற்றாழை செடி நமக்கு அநேக காரியங்களுக்கு பயன்படுகிறது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் உங்கள் வீட்லேயும் வைங்க. இதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.